நம்ம செய்ய போகிறத சிக்கன் புட்டோல். தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். சிக்கன் எடுத்துக்கோங்க. இந்த காலிக் பேட் இப்போ கேடு, இப்போ பைக்கெட், இப்போ சால்ட்டை எல்லாம் வேகம் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் ஊற்றுக்கோங்க. பச்சை மிளகு போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டுக்கோங்க. டொமேட்டோ போட்டுக்கோங்க. மீனாட்சி குங்குமத்தா நெத்தியில சுட சொல்லு. மேல மேல சிக்கன் போட்டுக்கோங்க. அஞ்சல மாலை போடுறேன் அன்னத்தின் காதுல ஓடிடு. மாமே நினைப்புத்தான் மாசக்கணக்கிலே பாடப்படுத்துதென்னையே புது பூவா வெடிச்ச பெண்ணையே. ஆலப்போல் மேலப்போல் ஆலம் விழுது போல் ஆசை நெஞ்சில் நான் இருவேன். விடோலுக்கு தெரியாது சிக்கன் ரெடி. பெட்டில் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சிக்கனை சாட் பண்ணுங்க. வேலங்குச்சி நான் வளச்சி வில்லு வண்டி ரோல் பண்ணுங்க. அது ஒட்டுக்கு காமிச்சாம ஊச் பண்ணுங்க. மேல கிச்சுக்கான ஊச் பண்ணும். பண்ணுங்க. வெச்சியா பேக் பண்ணுங்க. மேல கீ அப்ளை பண்ணுங்க. புது பாட்டா படிச்சு தருமே. ஆலப்போல் வேலப்போல் வச்சு குட் பண்ணுங்க. அடிக்கண்ணம்மா நல்லனா கொஞ்சம் சொல்லம்மா. சிக்கன் ரெடி.